ஷிப்பு ஹார்ன் அடிக்குதோ என்ன? இந்த பக்கமும் போடுறாங்க. பின்னாடி பாரு, பின்னாடி பாரு, பின்னாடி பாரு. இவ்வளோ கோடி செலவு பண்ணியிருக்காங்க. මේ නැවට වැහිලා තියෙන අර පැත්ත. නැවට වැහිලා තියෙන්නේ. அங்கே யார் போடுறா? அது சரி. வாட்டர் கேனல் பின்னாடி அந்த பக்கம் இது இல்லை. வாட்டர் கேனல் புர்ஜ் கலிஃபா பக்கத்தில் வந்துடும். கிளப்பிட்டாங்க. அஞ்சு நிமிஷமா எப்படி போட்டுட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கும். ட்ரோன் நம்ம பின்னாடி இது பின்னாடி ட்ரோன்ஸ். ලයිට් එකක් මොකක් කරේ ලේසර් වගේ මොකක් කර තියෙන්නේ නේ. அம்மா எழுதுறான் பாரு, அம்மா எழுதுறான் பாரு. டுவெண்ட்டி 23 மாத்துவான். වටේට ගහන්න. இன்னும் முடியல பாருவேன். හෙලිකොප්ටර් එක යන්න නෝ මේ ඔක්කොම මට.
டக்குன்னு வா